ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய வடகம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் 1 கிலோ, அது கூடவே 100 கிராம் பூண்டு, கருவேப்பிலை 25 கிராமு, இது கூடவே மஞ்சத்தூள், உப்பு, வெந்தயம், சீரகம், கடுகு, உளுத்தம் எல்லாமே 50 கிராம், வெந்தயம் மட்டும் 25 கிராம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே கருவேப்பிலை போட்டோடனே அது கூடவே உப்பு சேர்த்துட்டு அது கூடவே மஞ்சத்தூளோட கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், இடித்து பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த வாசனை நல்லா இறங்கிட்டு நல்லாயிருக்கும். நல்லா இதெல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துடணும். நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு துணி போட்டு மூடி வச்சுருங்க. 3 நாளைக்கு அதை எதுவுமே ஓப்பன் பண்ணாதீங்க. 3ஆவது நாள் அந்த கிளாத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. திருப்பி கலந்து விட்டுட்டு அது கூடவே கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கணும். ஏன்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் வச்சுப்போம்ல, ஒரு 6 மந்த்ஸ் அட்லீஸ்ட் வச்சுப்போம். ஸோ அதனால் கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கோங்க. பூச்சி பிடிக்காது. சில பேர் நல்லெண்ணெய் கூட சேர்த்துப்பாங்க. ஸோ அது உங்களோட சாய்ஸ். அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிடிங்க. உருண்டையை பிடிச்சி ஒன்றா பிளேட்டில் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஒன்றா பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், பரவாயில்ல. நம்ம வெயிலில் வைக்க அந்த தண்ணிலாம் அப்சர்வ் ஆகிடும். ஸோ அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. பிடிச்சி வச்சுட்டு வெயிலில் நல்லா வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 1 வீக் வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி 1 வீக் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது பாருங்கள், நான் ஒன்று எடுத்து உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வேணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.